ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் ஜிகே, இது உங்கள் NGK டாக்ஸ். இன்றைய நிலைமையில் ஆந்திர மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெள்ளம் வந்து ஏற்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற திருப்பதி கோவில் உட்பட நிறைய சாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த காட்சிகளும் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெரிய வெள்ளங்கள் அங்கே நடந்துகிட்ருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் ஃப்ளட் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர் வெள்ளங்கள், அதாவது அந்த மலைப்பகுதியில் தண்ணியே வராது, பட் ஒரே சமயத்தில் நிறைய மழை பெய்யறதுனால ஒரே நல்ல ஒரு பர்டிகுலர் பிளேஸஸில் நிறைய மழை பெய்யறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து ஃப்ளாஷ் ஃப்ளட் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 150க்கு பேர் வந்து அடித்து கொள்ளப்பட்டு போயிருக்காங்க வெள்ளத்தில். ஸோ இது வரைக்கும் அவங்கள ஃபைன் பண்ண முடியல, எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர்ஸ் நிறைய என்ன சொல்கிறது எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அவங்கள சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய பேரை காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வெள்ளப்பெருக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துகிட்ருக்கு. பிகாஸ் நிறைய விஷயங்கள் நம்ம இயற்கைக்கு எதிராக பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நமக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கனடாவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், ஏன் நம்ம இந்தியாவில் சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 வீக் பிஃபோர் அண்ட் 2 டேஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து என்ன சொல்கிறது ஒரு வெள்ள சேதம் ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது தடுக்கணுமா கண்டிப்பாக நம்ம மரம் நடணும். மரம் நடுறது தான் இதுக்கு உண்மையான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். நம்ம இயற்கையை பாதுகாப்போம். தேங்க்யூ.